இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எந்திரிச்சதுனால தான் இந்த கிறிஸ்தவம் உண்டாயிருக்கு. அவருடைய மரணத்தில் நம்ம இணையிறதுனால தான் நம்முடைய ஜீவியம் புதுசாக மாறுது. இது கூட எந்தவித பாரம்பரியத்தையும் நாம் சேர்க்கக்கூடாது. இந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த ஜீவியத்தோட எந்தவித மார்க்க பேதத்தையும் சேர்க்கக்கூடாது, ட்ரெடிஷனையும் சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த ட்ரெடிஷன் இந்த உயிர்த்தெழுந்த ஜீவியத்தை அழிச்சிடும். அவர்களுடைய சாயலாக மாறுவது தான் முக்கியமே ஒழிய நமக்குன்னு ஒரு பேரோ ஒரு ஜாதியோ ஒரு மதமோ சேர்த்தோன்னா அதுதான் நம்ம பிடிச்சிட்ருக்கோமோ, சத்தியம் மறைஞ்சிடும். இப்படித்தான் கிறிஸ்தவ ஜீவியம் இப்படித்தான் கிறிஸ்தவம் மறைஞ்சு போச்சு.